Getting noise from knee while shaking the leg, is that bone weakness? No, it's not a bone weakness actually. நிறைய பேர் அது வந்து நம்ம வந்து ஒரு மிஸ்லீட் ஆயிட்டு இருக்கோம். எப்பவுமே வந்து முட்டியை மடக்கி நீட்டும் போது வந்து ஒரு சவுண்டு கேக்குது அப்படின்னா வந்து ரெண்டு விஷயம் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா தேய்மானம் அதிகமா இருக்கும். ஸோ அது வந்து ஏஜ் ரிலேட்டட் தான். ஸோ 23ன்றது ஒரு யங் ஏஜ் தான். இந்த கண்டிஷன் பேர் வந்து காண்ட்ரோமெலேஷியா பெட்டலான்னு சொல்லுவோம். ஸோ என்னன்னா உங்களுடைய முட்டியுடைய கார்டிலேஜ், முட்டிக்கு அந்த முன்முட்டியுடைய கார்டிலேஜ் பின்னாடி வந்து தேய்மானத்துல இருக்கும். ரொம்ப மைல்டான தேய்மானத்துல இருக்கும் போது முட்டிக்கு மேல இருக்கிற அந்த தசை வந்து பாத்தீங்கன்னா வலு கம்மியா இருக்கும். குவாடிசெப்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த குவாடிசெப்ஸ் மசிலோட வலு கம்மியா இருக்கும் போது இந்த முட்டி தேய்மானம் வந்து ஏர்லி ஏஜ்லேயே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது ஈஸிலி கியூரபிள் தான். இப்போ உங்க ஒர்க் அவுட் செஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு குவாடிசெப்ஸ் ஸ்ட்ரென்த் நீங்க வந்து உங்க ட்ரெயினர் கிட்ட கூட கேட்டு எக்ஸ்ட்ராவா நீங்க மைல்டா வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.